ஹலோ எவ்ரிவன். இன்றைக்கி ஒரு குட்டி ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன் ரசகுல்லா பற்றி. ஸோ ரசகுல்லா அப்படின்றது வந்து பெங்காலி ஸ்வீட் அப்படின்னு சொல்லிலாம் ஆரம்பிக்க போகிறதில்ல. ஸோ என் வாழ்க்கையில் நடந்த ஒரு குட்டி இன்சிடென்ட் தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ காலேஜ் டேஸில் பாட்லக் அப்படின்னு நடக்கும்போதுலாம் நான் எடுத்துகிட்டு போகிற ஒரே ஒரு ரெசிபி இந்த ரசகுல்லா தான். ஸோ அதுக்கு முன்னாடி நாள் நைட்டே வந்து நான் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். இந்த மாதிரி 2 பேக்கெட்லாம் வேஸ்ட் பண்ணி எங்கள் அம்மாட்டு 2 திட்டு வாங்கி உருட்டி பெரட்டி தட்டி 2 பாட்ஸை கடன் வாங்கி அழகாக வந்து பேக் பண்ணி அடுத்த நாள் எடுத்துகிட்டு போகும்போது லேட் ஆகி காலேஜ்க்கு வெளியில் வந்து இன்டர்வல் வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா ஹெச்ஓடி சைன் வாங்கி உள்ளே போய் அதுக்கப்புறம் லஞ்ச் பாக்ஸை வச்சா பாட்லக் ஓப்பன் ஆகிடும். ஸோ பாட்லக் ஓப்பன் பண்ணோன்னே நாங்கள் வந்து இந்த ரசகுல்லாவை டேஸ்ட் பண்ணோன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை வாவ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எதிர்பார்ப்போம், பட் இல்லை, அவங்க சொல்கிற வார்த்தை எந்த கடையில் வாங்கினேன், போய் சொல்லாத, நீ செய்யலை தானே அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாங்க. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் இந்த வீடியோவை டெடிகேட் பண்ணுறேன். அண்ட் ஆல்சோ இந்த மாதிரி சொல்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த ரீலை ஷேரும் பண்ணுங்கள். ஸோ see the next video. Until that, bye with Kanmani. Tata, bye bye.